கண்டே வரும். சரி, இப்போ நம்ம யூஸ் பண்ணோம்னா எக்ஸ்டென்ஷன் இப்போ நான் இதோட கனெக்ட் பண்ணுறேன். இப்போ இங்கே தான் இந்த ஆன் இருக்கா, ஆன் வச்சு உங்களுக்கு அந்த ஆரஞ்சு கலர் முதல்ல ரெட் கலர் இருக்கும். அந்த இடத்துல ஆரஞ்சு கலர் பார்க்க செம்மையாக இருக்கும். ரைட் ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆரஞ்சு காட்டுங்க. பார்த்தீங்களா உங்களுக்கு நீங்கள் ஆரஞ்சு மற்றெல்லாம் ரெட் கலரில் ஜஸ்ட் ஒரு ஓவர் ஷேப் இருக்கும். ஆனால் இதில் வந்து ஒரு ரவுண்ட் ஷேப் இருக்கிறதுக்காக நல்லா இருக்கும். உள்ள புகை இருக்கு. சரி கைஸ், இன்னைக்குள்ள கண்டு நம்ம தான் பாய்.